ஹலோ பேரண்ட்ஸ், சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே எப்படி பசங்களை என்கரேஜ் பண்ணுறதுன்னு ஒரி பண்ணுறீங்களா? மொபைல் கொடுக்காம ஸ்க்ரீன் டைம் இல்லாமல் அவங்க க்ரியேட்டிவாக இருக்க டுடே ஐம் கோயிங் டு ஷேர் யூ சம் சூப்பர் ஆக்டிவிட்டி. வெறும் கார்டனில் கிடைக்கிற ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் வச்சு எப்படி அழகான வால் ஃப்ரேம் பண்ணுறது, லேடி பக் அண்ட் கூலான ஃப்ளவர்ஸ் ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கேன். இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ஜீரோ காஸ்ட் ஆக்டிவிட்டி. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, லெட்ஸ் ஸ்டார்ட் த சம்மர் ஃபன். நேச்சர் விண்டோ. இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறது ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கிற கார்ட்போர்டை வச்சே இதை பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஆக்டிவிட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கார்ட்போர்டு எடுத்து அதில் ஃப்ரேம் ரெடி பண்ணிக்கோங்க அண்ட் அந்த ஃப்ரேமில் ஒன் சைடில் சிலட்டே போட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிட்ஸை கார்டனுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே லீவ்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ்னு அவங்களையே கலெக்ட் பண்ண சொல்லுங்க. இப்போ அவங்க கலெக்ட் பண்ண ஃப்ளவர்ஸ் அண்ட் லீவ்ஸை அந்த ஸ்டிக்கி ஏரியாவில் அவங்களோட ஓன் விஷுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிக் பண்ண விடுங்க. இந்த ஆக்டிவிட்டி கிட்ஸோட ஸ்க்ரீன் டைமை குறைக்கிறதுக்கு ஆஸ் வெல் அஸ் கிட்ஸ் நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எந்த கலர் ஃப்ளவர் எதில் ஓட்டணும், எதில் லீவ்ஸை ஸ்டிக் பண்ணணும்னு யோசிச்சு அவங்களே டிசைன் பண்ணுறதுனால க்ரியேட்டிவிட்டி அண்ட் கான்சென்ட்ரேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ ஃபினிஷ் பண்ண பிறகு சன்லைட் படுற இடத்துல ஸ்டிக் பண்ணுங்க. சன்லைட் படும்போது அவ்வளோ கலர்ஃபுல்லாக வைப்ரண்ட்டாக இந்த ஃப்ரேம் இருக்கும். இதை பார்க்குறதுக்கு கிட்ஸுக்கு அவ்வளோ ஜாலி அண்ட் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நேச்சர் ஹேர்ஸ்டைல் ஆர்ட். இது ஒரு சூப்பர் ஃபன் ஆக்டிவிட்டி. கிட்ஸோட இமேஜினேஷனை என்ஹான்ஸ் பண்ண ஒரு சூப்பர் ஆக்டிவிட்டி. ஃபர்ஸ்ட்டு இந்த ஆக்டிவிட்டி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு ஒயிட் பேப்பரில் கார்ட்டூன் ஃப்ரேஸ் ட்ரா பண்ணுங்க. ஆனால் ஹேரை ஸ்கிப் பண்ணிடுங்க. கார்ட்டூன் ஹெட்டில் டபுள் டேப்பை ஸ்டிக் பண்ணிக்கோங்க. டபுள் டேப் இல்லைனா ஆர்டினரி க்ளூ யூஸ் பண்ணுங்க. பட் டபுள் டேப்னா மெஸ்ஸி ஆகாது. இப்போ கிட்ஸை அவங்க கார்டனில் கலெக்ட் பண்ண கலர்ஃபுல் ஃப்ளவர்ஸ் அண்ட் லீஃபை வச்சு ஹேர் ஸ்டைல் பண்ண சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் அண்ட் லீஃபை வச்சு அவங்க ஸ்டைல் பண்ணும்போது ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல்ஸ் ட்ரை பண்ணும்போது இமேஜினேஷன் அண்ட் கிரியேட்டிவிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். அதுவும் ஜீரோ காஸ்ட்டில். லீஃபி பக்ஸ். இது ஒரு ஈஸி ஆக்டிவிட்டி. லீஃப் வச்சு டிஃப்ரெண்ட் இன்செக்ட்ஸ் கிட்ஸை கிரியேட் பண்ண சொல்லலாம். எப்படி பண்ணுறதுன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். கிட்ஸை கார்டன்ல இருந்து கலெக்ட் பண்ண டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் அண்ட் பேட்டர்ன்ஸ்ல இருக்கிற லீஃபை ஒரு ஒயிட் பேப்பர்ல ஸ்டிக் பண்ண சொல்லுங்க. இப்போ இந்த லீஃப் தான் இன்செக்டோட பாடின்னு கிட்ஸுக்கு சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு மார்க்கர், ஒரு பிளாக் மார்க்கரோ இல்ல கலர்ஃபுல் மார்க்கரோ எடுத்து கிட்ஸ் கிட்ட கொடுத்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான இன்செக்ட்ஸை டிரா பண்ண சொல்லுங்க. லைக் இப்போ இந்த லீஃப் மேல டாட்ஸ் வச்சு லெக்ஸ் போட்டா அது லேடி பக். அதுவே லீஃபோட அப்பர் சைட்ல விங்ஸ் போட்டு எல்லோ கலர்ல அவங்க கலர் பண்ணாங்க அப்படின்னா ஹனிபி. அதுவே லீஃபோட ரெண்டு சைட்லயும் பெருசா விங்ஸ் டிரா பண்ணி கலர்ஃபுல்லா வைப்ரண்டா அவங்க கலர் பண்ணாங்கன்னா அது பட்டர்ஃப்ளை. அவங்களோட இமேஜினேஷனுக்கு டிரா பண்ண விடுங்க. இந்த ஆக்டிவிட்டி கிட்ஸ் பண்ணும்போது அப்சர்வேஷன் அண்ட் கிரியேட்டிவிட்டி நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் டாட்ஸ், லெக்ஸ், விங்ஸ்னு அவங்க டிரா பண்ணும்போது ப்ரீ ரைட்டிங் ஸ்கில்லும் இம்ப்ரூவ் ஆகும். ஸ்டாம்ப் ஆர்ட். இந்த ஆக்டிவிட்டி கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஆக்டிவிட்டியா இருக்கும். பிகாஸ் அவங்க இதுல பெயிண்ட்ல ப்ளே பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதுல பிளான்ட்டோட பிரான்ச்சை டிரா பண்ணுங்க. இப்போ கிட்ஸு கிட்ட ஒரு பாட்டில் கொடுத்து அதோட பேக் சைட்ல பெயிண்ட்டை டிப் பண்ணி பேப்பர்ல பிரிண்ட் வைக்க சொல்லுங்க. பியூட்டிஃபுல்லான ஃப்ளவர்ஸ் கிரியேட் ஆகும். இப்போ லீஃப் எடுத்து அதே மாதிரி கிட்ஸை பெயிண்ட்ல டிப் பண்ணி பிரிண்ட் வைக்க சொல்லுங்க. பிரிண்ட் வச்ச பிறகு சன்லைட்ல வச்சு ட்ரை பண்ணி எடுக்க சொல்லுங்க. எடுத்து பார்த்தா அழகான கலர்ஃபுல் பிளான்ட் ரெடியா இருக்கும். பெயிண்ட்டை தொட்டு ப்ளே பண்ணுறதுனால கிட்ஸோட சென்சரி டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது. அண்ட் கரெக்டாக பிரான்ச்சஸில் லீஃப் அண்ட் ஃப்ளவர்ஸை பிரிண்ட் வைக்கிறதுனால ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். லீஃப் ரப்பிங் ஆர் மேஜிக் லீஃப் பிரிண்டிங். இது ஒரு சிம்பிள் ஆக்டிவிட்டி. லீஃபுக்கு பின்னாடி இருக்கிற வெயின்ஸை கிட்ஸுக்கு காட்டுறதுக்கு ஒரு பெஸ்ட் ஆக்டிவிட்டி. ஃபர்ஸ்ட் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வெயின்ஸ் நல்லா திக்காக இருக்கிற லீஃபை எடுத்துக்கோங்க. அப்போ தான் பிரிண்ட் நல்லா வரும். ஒரு ஒயிட் பேப்பருக்கு பேக் சைடில் லீஃபை பிளேஸ் பண்ணுங்க. லீஃபோட பொசிஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னா அதோட பேக் சைட் மேலே பார்த்து இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு கிரையான பேப்பர் மேலே கிட்ஸை ஸ்லோவாக ரப் பண்ண சொல்லுங்க. ரப் பண்ண அந்த லீஃபோட ஷேப்பும் அது மேலே இருக்கிற வெயின்ஸும் அப்படியே பேப்பர் மேலே மேஜிக் மாதிரி வரும். இந்த ஆக்டிவிட்டி கிட்ஸுக்கு லீஃபோட ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் பிளான்ஸ் இந்த வெயின்ஸ் மூலமாக தான் சாப்பிடுதுன்னு நம்ம கிட்ஸுக்கு சொல்லியும் இந்த ஆக்டிவிட்டி மூலமாக கொடுக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்களா பேரண்ட்ஸ், நம்ம வீட்டில் கிடைக்கிற சின்ன லீஃப் அண்ட் ஃப்ளவர்ஸ் வச்சு எவ்வளோ அழகான திங்ஸ் பண்ண முடியுதுன்னு. இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கிட்ஸ் பண்ணும்போது மொபைல், டிவிங்கிறதே மறந்துடுவாங்க. இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.